சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த கஷாயம் பாருங்கள், தினமும் குடிங்க, ரொம்ப நல்லது. தினமும் காலையில் சாயங்காலம் நீங்கள் குடிக்கலாம். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தண்ணியில் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி, துளசி இலை, இஞ்சி, நிறைய இஞ்சி போடுங்க, மிளகு, சீரகம், மஞ்சள் பொடி கொஞ்சம், பச்சை வெத்தலை, இதை போடுங்க. நல்லா கொதிக்க வைங்க. இதில் எந்த சர்க்கரை எதுவுமே நீங்கள் போடாதீங்க, வெறும் இந்த மூலிகை மட்டும் போடுங்க. தினமும் காலையில் குடிங்க. சுகர் இருக்கிறவங்க கொய்யா இலை எடுத்துக்கங்க, அந்த இலை ஒரு 2 போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. நார்மலாக இருக்கும், சுகர் எல்லாமே நார்மலாக உங்களுக்கு இருக்கும். சளி பிடிக்காது, சுபமங்கலமாக இருக்கும். டைஜஸ்ட் ஆகாத இருக்கிறவங்க ஓமம் கொஞ்சம் போட்டுக்கங்க. மற்றபடி பொதுவாக பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் இதை நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தினமும் 2 முறை நீங்கள் எடுத்துக்கங்க. மைக்ரைன் ப்ராப்ளம் எது இருந்தாலும் சரியாயிடும். ரொம்ப தலைநோவு இருக்கு இல்லையா, அவங்க கூட இந்த கஷாயம் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இதை நீங்கள் எடுத்துக்கங்க, தினமும் எடுங்க. நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தாவே போதும். சிவாய நம. குருவின் துணை.